யாருகிட்டையும் உதவின்னு போய் நிக்காத. இந்த பாலா போன உலகத்துல எதிரிகளை விட துரோகிகள் தான் அதிகம். உன்னை எப்படியாவது கீழே தொல்லணும் தான் பாப்பானுங்களே தவிர உன்னை முன்னேற விட மாட்டானுங்க. கடவுள் உனக்கு ஒரு திறமை கொடுத்திருக்காரு, அதை வச்சு உனக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணு. அடுத்தவன் உதவுவான் நீ காத்திருந்தா சிலந்தி வலை இருக்குல்ல, அதுல பூச்சி சிக்கினா எப்படி இருக்கும்? வரவே முடியாது. அதே மாதிரிதான் நீயும் சிக்கி சீரழிஞ்சு செத்துருவ. அதனால உன் திறமைய நீ நம்பு, அதுக்கான உழைப்ப நீ போடு. அந்த இமயமலையே உனக்கு